அம்மா, அந்த பால்ராஜ் பைய யாரோ பிகேன்னு ஒருத்தனை கூட்டிட்டு வந்து ஊர்க்காரங்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுத்து ஓட்டுக்காக ஏதோ பைத்தியக்காரத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கானா. ஜனங்க பைத்தியக்காரங்க இல்ல. ஊரை சுத்தி தெரிஞ்சாலும் ஈ தேனியா மாறிடாது தாசண்ணா. நீ ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்திருக்க? உன்னை நான் ஊரு ஃபுல்லா தேடினேன். தரித்திரம் நம்ம கூடயே தாண்டியா ஆடுதுன்னு நினைக்கிறேன்டா. போன ஜென்மத்துல நீ யார் அளவுக்கு எதிரியா இருந்தன்னு தெரியல. இப்ப நம்ம காதல் முடிய போகுது. என்ன என்னடி பண்ண சொல்ற? நீ இப்படியே பேசிட்டு நீ என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். அம்மா எதுவும் பண்ணாம ஓட்டு வாங்கிடுவாங்க. இந்த ஊர்க்காரங்க கண்ணு கட்டி விட்ட மாதிரி என் அம்மாக்கு தான் ஓட்டு போடுவாங்க. காதல் ரொம்ப அற்புதமானது பால்ராஜ். அதுக்கு தோக்க தெரியாது. தோத்து போறதுக்கு 1000 காரணங்கள் கிடைக்கலாம். ஆனா ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாவது கிடைக்கும். நீ ஜெயிப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பால்ராஜ். அம்மா. சொல்லு சொல்லுடா. ஒண்ணு இல்லம்மா. பால்ராஜ், என் புள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கு தெரியாதா என்ன? உனக்கும் செலவு இருக்கும்ல, வச்சுக்கோ வச்சுக்கோடா வச்சுக்கோ. இவ்ளோ பணம் ஏதுரி? நிலத்தை வித்துட்டேன். எனது நிலத்தை வித்துட்டீங்களா? மகாலட்சுமி இல்லாம உன்னால இருக்க முடியுமாடா? அது இல்லடி. என்னங்க நீங்க, நிலத்துல என்னங்க இருக்கு? விளைய வச்சா விளைய போகுது, காய வச்சா காய போகுது. இவன் காதல் முக்கியம் இல்லங்க. இவனுக்காக அந்த பொண்ணு அவ்வளவு யோசிக்கிறானா? இவன் என் வயித்துல பிறந்த புள்ளைங்க. நாம எவ்வளவு யோசிக்கணும்? டேய், நீ ஜெயிச்சா மகாலட்சுமிக்கு புருஷன் ஆகிறியோ இல்லையோ, ஆனா நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் எனக்கு புள்ளதாண்டா.